මේ වෙනකොට ජාතික ළමා ආරක්ෂක අධිකාරියට විවිධ ආයතන தற்போது தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு பல்வேறு நிறுவனங்கள், தனிநபர்கள், அமைப்புகள் தொடர்பிலான தகவல்கள் கிடைத்து வருகின்றன. சிறுவர்களை பொறுப்பேற்பது தொடர்பிலான விடயங்களே அவை. எனவே நீங்கள் இவ்வாறான போலியான நிறுவனங்கள், அமைப்புகள் மற்றும் நபர்கள் வழங்கும் தகவல்களை பார்த்து ஏமாற வேண்டாம் என்பதை தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையான எமது கோரிக்கை. தற்போது பிள்ளைகளின் பாதுகாப்புக்காக தேசிய அரச கட்டமைப்பு சிறப்பாக இயங்கி வருகிறது. அவ்வாறான தகவல்களின் பின்னர் எமது 1929 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு உடனடியாக தொடர்பை ஏற்படுத்தி தகவல் தாருங்கள். சில சந்தர்ப்பங்களில் உங்களிடம் வாட்ஸ்அப் ஊடாக அல்லது விண்ணப்பங்களூடாக தகவல் கோரப்படலாம். அவ்வாறான நேரத்தில் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் உதவியளிக்கும் போர்வையில் நீண்ட காலமாக உதவி வழங்குவதாக தெரிவித்து வருகின்றவர்களிடம் சிக்க வைத்து உங்கள் பிள்ளைகளை இன்னும் அபாய நிலைக்கு கொண்டு செல்லாதீர்கள். இதற்காக சிலர் திட்டமிட்டு செயல்படுகின்றார்கள். இது குறித்து அவதானமாக இருங்கள். ලබා දෙනවා කියමින් ඔබගේ දරුවන් තවදුරටත් අනාරක්ෂිත භාවයට පත් කරන්න